கற்பூரவள்ளி இலையை யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கான கோல்ட் அண்ட் காஃபை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அந்த டைமில் நம்ம வீட்டில் பாட்டி வைத்தியத்தை யூஸ் பண்ணி நம்ம அந்த சளியை சரியாக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது வந்து கற்பூரவள்ளி இலை மட்டுமே வச்சு குழந்தையோட சளியும் இருமலையும் எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கான ரெமெடி நான் சொல்லியிருக்கேன். இதுவே நம்ம ஒரு 6 மந்த்தில் உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கணுங்கன்னா ஒரு இலை மட்டுமே கொடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இதுக்கு நம்ம தோசைக்கல் எடுத்துகிட்டு அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அது மேலே இந்த இலையை 2 பக்கமும் திருப்பி போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வதங்கி நல்லா வரும். அப்படி இல்லைனா குக்கர் நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, அந்த மேலே ஜஸ்ட்டு ஆஃப் பண்ண குக்கர் மேலே அந்த சூட்லேயே வச்சோன்னாலுமே அந்த மாதிரி நமக்கு வதங்கி கிடச்சிரும். நான் வந்து குக்கர் மேலே தான் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வதங்கி நம்ம கையாலே பிழிஞ்சோன்னா இந்த மாதிரி நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு சாறு கிடைக்கும். ஸோ இதில் நம்ம ஒரு 1.5 வயசு குழந்தைக்கு வந்துட்டு நம்ம ஒரு 5 ml அந்த அளவுக்கு பனங்கற்கண்டு இது கூட நம்ம சேர்த்து கொடுக்கும்போது அது வந்து இருமலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. 1/4 டீஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்க ஈஸியாக குடிச்சிருவாங்க. இந்த சாறை வந்து நம்ம வாரத்துக்கு 1 தடவை தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இது நம்மளுமே சாப்பிடலாம். நமக்கு எடுக்கும்போது நம்ம ஒரு 10 இலை 12 இலை அந்த மாதிரி எடுத்துகிட்டு சாப்பிட்டோன்னா நம்மளுக்குமே சரியாக